வணக்கம். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். வனத்துறையின் சொல்லை கேட்டு அமைதியாக நின்ற சுள்ளிக்கொம்பன் பரபரப்பு காட்சி. ஆனைமலை புலிகள் காப்பகம் பொள்ளாச்சி வனச்சரக பகுதியில் கடந்த சில தினங்களாக கேரளாவில் இருந்து வந்த சுள்ளிக்கொம்பன், சேத்துமடை, காண்டூர், கனால், ஆழியாறு, நவமலை பகுதிகளில் நடமாடி வருகிறது. வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் சுழற்சி முறையில் காட்டு யானையை கண்காணித்து வருகின்றனர். தற்பொழுது கவியருவி வறட்சியின் காரணமாக மூடப்பட்டுள்ளது. வனத்தை விட்டு வெளியே வந்த ஒற்றை காட்டு யானை வால்பாறை சாலையில் நடந்து வந்தது. இதனை பார்த்த சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானையை சாலையை கடக்க உதவி செய்தனர். அப்போது திடீரென இருசக்கர வாகனம் வந்ததால் யானையை பார்த்து அங்கேயே நில்லு என்று வனத்துறையினர் கூற, சொல்லிய சொல் கேட்டு காட்டு யானை அப்படியே நின்றது. இச்செயலை அங்கு நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்தனர். இந்த காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.